Morning students, last class la changes around us la introduction பார்த்தோம். chemical reactions வந்து எந்த 5-6 typesல வந்து நடைபெறுது அப்படிங்கறத பார்த்தோம். அதுல first type chemical reactions based on physical contact. அத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது தொடுதல் மூலமா நடைபெறக்கூடிய வேதி வினைகளை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். Dear children, could you remember some of the day-to-day activities like burning of matchsticks on rubbing iron materials turning into reddish brown? Why and how these changes happen? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ச் ஸ்டிக்கில் அந்த ஸ்டிக்கை லைட்டாக உரசினாலே போதும், அது என்னாகும், எரிய ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இரும்பு பொருட்கள் கொஞ்ச நாள் வெளியில் போட்டோம் அப்படின்னா அது என்னவா மாறிடும், ரெட்டிஷ் ப்ரௌனாக மாறிடும். இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? தெரியாது. அதான் சொல்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ், திஸ் சேஞ்சஸ் ஆர் டியூ டு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் பை கான்டாக்ட் இன் ஃபிசிக்கல் ஸ்டேட். அதாவது இயல்நிலையில் ரெண்டும் கான்டாக்டில் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஏற்படக்கூடிய வினைகளை தான் நம்ம என்ன சொல்லுவோம், கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ். அதுதான் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் பேஸ்டு ஆன் ஃபிசிக்கல் கான்டாக்ட். பாருங்கள், காம்பினேஷன் ஆஃப் ரியாக்டன்ஸ் இன் தேர் நேச்சுரலி அக்யூரிங் ஸ்டேட்ஸ், solids, liquids, gases is referred as physical contact. பாருங்க, first one, when dry wood comes into contact with fire, it burns with the help of oxygen to form carbon dioxide, which is given out as smoke. அதாவது எப்போ காஞ்ச மரங்கள் வந்து ஃபயரோட கான்டாக்ட் ஆகுதோ அது உடனே என்ன ஆரம்பிச்சிடும், எரிய ஆரம்பித்தோன்னா என்ன ஆகும், அந்த அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டு நல்லா அதிகமாக எரியும். அதுலேருந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியில் வரும், புகை வெளியில் வரும். இது வந்து எப்படி ஏற்படுது அப்படின்னா, இப்போ பெரிய பெரிய காடுகளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கான்டாக்டில் தான் அந்த தீப்பிடித்தல் வந்து நடைபெறுது. அப்படி எப்போ வந்து தீ வந்து அதாவது வெப்பம் அதிகமாக இருக்குதோ அதிகமாக அந்த சருகுகள்லாம் ரொம்ப மெலிதாக ஆரம்பிக்கும். உடனே ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் அதுவாக தீப்பற்றிக்கும். அப்படி பற்றிக்கிறதுனால தான் காட்டுத்தீ வந்து ஏற்படுது. பாருங்கள், when a matchstick is rubbed on the sides of a matchbox, a chemical reaction takes place to form heat, light and smoke. அதாவது என்னென்ன சொல்கிறாங்கன்னா, எப்போ மேட்ச்ஸ்டிக் வந்து அதோட சைடில் மேட்ச் பாக்ஸில் ரப் ஆகுதோ உடனே அது என்ன ஆரம்பிச்சிருது, எரிய ஆரம்பித்தோடனே நமக்கு என்னென்ன தருது, ஹீட், லைட் அண்ட் ஸ்மோக், மூணுமே தருது. அதாவது வெப்பத்தை வெளிவிடுது, லைட்டு பிரகாசமாக இருக்குது, அடுத்தது புகையும் வெளிவிடுது. இதுதான் வந்து கெமிக்கல் ரியாக்ஷன். நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடைபெற்றுச்சு அப்படின்னா அது பர்மனண்ட்டாக இருக்கும், நியூ சப்ஸ்டன்ஸ் உருவாகும், திரும்ப பழைய நிலைக்கு வராது. இட் இஸ் அன் irreversible ரியாக்ஷன். அதனால தான் இதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், கெமிக்கல் ரியாக்ஷன். when quicklime calcium oxide comes in contact with water, it forms slaked lime. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, குயிக்லைம் கால்சியம் ஆக்சைடு சுட்டு சுண்ணாம்பு எப்போ அது தண்ணியோட கான்டாக்ட் ஆகுதோ அப்போ இது என்னவா மாறிடுது, ஸ்லேக்கடு லைம், அதாவது நீற்று சுண்ணாம்பாக மாறிடுது. நெக்ஸ்ட்டு பர்னிங் ஆஃப் மேட்ச்ஸ்டிக். பாருங்கள், பொரசனொன்று அதுலேருந்து என்ன வெளிப்படுது, ஹீட்டு, லைட்டு, ஸ்மோக்கு, மூணு வெளிப்படுது இல்லையா. இது என்ன கான்டாக்ட், இது என்ன கெமிக்கல் ரியாக்ஷனுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா ஃபிசிக்கல் கான்டாக்ட். நெக்ஸ்ட்டு, from above reaction we can conclude that certain chemical reactions take place only when the reactants are brought in contact with each other in their physical states. இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், ரெண்டுமே ஃபிசிக்கல் ஸ்டேட்ஸில் ரெண்டு ஒன்றோட ஒன்று ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம் கான்டாக்ட் ஆகிறதுனால. ஆக்டிவிட்டி 2 பாருங்கள், டேக் 2 டெஸ்ட் டியூப்ஸ் அண்ட் கப்புள் ஆஃப் ரஸ்ட் ஃப்ரீ அயன் நெயில்ஸ். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, 2 டெஸ்ட் டியூப் எடுத்துக்கணும், அதாவது துருப்பிடிக்காத அயன் நெயில்ஸ் 2 எடுத்துக்கணும். இன் 1 டெஸ்ட் டியூப் போர் சம் வாட்டர் அண்ட் புட் அன் அயன் நெயில். ஒரு டெஸ்ட் டியூப்பில் தண்ணியை ஊற்றி அதில் அயன் நெயிலை போட்டணும். கீப் த டெஸ்ட் டியூப் ஓப்பன் அண்ட் ஃபியூ டேஸ். அதை அப்படியே ஓப்பனில் அந்த டெஸ்ட் டியூப்பில் ஆணியை போட்டு அப்படியே ஓப்பனில் ஒரு ஃபியூ டேஸ் வச்சிடணும். டேக் another டெஸ்ட் டியூப் அண்ட் போர் சம் வாட்டர் as well, பட் திஸ் டைம் போர் சம் coconut oil above the water level to completely immerse the nail inside. Now place the second iron nail, leave the setup for a few days, observe the changes and record them. Which iron nail gets rusted and why? அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா,
ஃபஸ்ட்டு டெஸ்ட் டியூப்பில் தண்ணியை மட்டும் ஊற்றி அதுக்குள்ளே அயனையில் வச்சிடறோம். ரெண்டாவது டெஸ்ட் டியூப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, போர் சம் கோகோனட் ஆயில். டெஸ்ட் டியூப் போர் சம் வாட்டர் ஆஸ் வெல், பட் திஸ் டைம் போர் சம் கோகோனட் ஆயில் above the water. இப்போது வாட்டருக்கு மேலே கோகோனட் ஆயிலையும் ஊற்றி அதுக்குள்ளே நல்லா இம்மர்ஸ் ஆகிற மாதிரி அந்த நெய்யில் வச்சிடறோம். என்ன நடக்கும் அப்படின்னா, வாட்டரில் இருக்கிறது ரஸ்ட் ஆகிருக்கும். அந்த மேலே கோகோனட் ஆயில் ஊற்றிருக்கோம் இல்லையா, அது ரஸ்ட் ஆகிருக்காது, அதாவது துரு பிடிச்சிருக்காது. அடுத்தது பாருங்கள், கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் பேஸ்டு ஆன் சொல்யூஷன் ஆஃப் ரியாக்டன்ஸ். Do you like coffee? How coffee prepared? As your mother does when milk is mixed with coffee decoction, the color of milk and decoction changes due to chemical reaction. Your mother adds enough sugar to make it tasty. அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம காஃபியோ டிகாக்ஷன் சேர்த்த உடனே என்ன இது, அதனுடைய கலர் சேஞ்ச் ஆகிடுது. அப்போ அங்கே என்ன நடக்குது, கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது. அதுதான் இங்கே சொல்கிறாங்க, பேஸ்ட் ஆன் சொல்யூஷன். கரைசல்களை சேர்த்தும் போது வேதிவினை உருவாகிறது. அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், அது கூட தேவையான அளவு சுகர் சேர்த்து டேஸ்டியாக நம்ம அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு, மோர் டு நோ. த ஹெட் ஆஃப் எ matchstick contains potassium chloride and antimony trisulfate. The sides of the matchbox contain red phosphorus. அதாவது இந்த சைட்ஸில், மேட்ச் பாக்ஸினுடைய சைட்ஸில் உரசணும் இல்லையா, அந்த இடத்துல இருக்கக்கூடியது எது அப்படின்னா ரெட் பாஸ்பரஸ். அதில் அந்த தீக்குச்சியில் முனையில் இருக்கக்கூடிய அந்த மருந்துமா இருக்கு இல்லையா, அதில் எது இருக்குது அப்படின்னா பொட்டாசியம் குளோரைடு அண்ட் ஆன்டிமனி ட்ரைசல்பேட். இது ரெண்டும் ஃபிசிக்கல் கான்டாக்ட் ஆகும்போதே தீப்பற்றக்கூடியது. அந்த நேச்சரை வச்சு தான் இந்த தீப்பெட்டியில் சைடில் ரெட் பாஸ்பரஸை தடவி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு, லைக் திஸ் when we mix two substances in solution form, the chemical reaction takes place to form new substances. எப்போ சொல்யூஷன் டைப்பில் ரெண்டு சப்ஸ்டன்ஸை மிக்ஸ் பண்ணுறோமோ அங்கே என்ன நடக்குது, வேதிவினை நடைபெறுது. ஃபார் எக்ஸாம்பிள், டேக் ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் சாலிட் சில்வர் நைட்ரேட் அண்ட் சோடியம் குளோரைட் இன் எ டெஸ்ட் டியூப். டு யூ அப்சர்வ் எனி சேஞ்சஸ்? இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன நடக்குதுன்னா, நோ, த ரியாக்டன்ஸ் இன் சாலிட் ஸ்டேட் ஹாவ் நோ ரியாக்ஷன். ரெண்டையுமே சாலிட் ஸ்டேட்டில் எடுத்துக்கும் போது எந்த ரியாக்ஷனும் நடைபெறாது. ஆனால் நவ் யூ டிசால்வ் த சேம் ரியாக்டன்ஸ் இன் வாட்டர் இன் செப்பரேட் டெஸ்ட் டியூப். ரெண்டையும் தனித்தனி டெஸ்ட் டியூப்பில் போட்டு வாட்டரோட அதாவது டிசால்வ் பண்ணிடுறோம். மிக்ஸ் போத் சொல்யூஷன். இப்போ ரெண்டு சொல்யூஷனையும் மிக்ஸ் பண்ணுறோம். என்ன நடக்குது, வாட் டு யூ அப்சர்வ்? சில்வர் நைட்ரேட் சொல்யூஷன் ரியாக்ட்ஸ் வித் சோடியம் குளோரைட் சொல்யூஷன் to form a white precipitate of silver chloride and silver nitrate solution. இதை ரெண்டையும் நம்ம கரைசல்களாக சேர்த்தும் போது ஒயிட் precipitate, அதாவது வெள்ளை நிற வீழ்படிவு கிடைக்குது. அந்த வீழ்படிவில் என்ன இருக்குது அப்படின்னா சில்வர் குளோரைடு அண்ட் சோடியம் நைட்ரேட் சொல்யூஷன். அடுத்தது, ஃபார்ம் த above reaction we infer the some chemical reactions proceed only in solution form, not in solid form. இதிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலான்னா, சில வகையான கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் சொல்யூஷன் ஃபார்மில் தான் நடைபெறுது, அது சாலிடாக இருக்கும்போது நடைபெறுறது கிடையாது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், டுடே யூ should read this chemical reactions based on physical contactல இருக்கக்கூடிய டி வேர்ட்ஸும் இதில் இருக்கக்கூடிய இந்த ஃபார் எக்ஸாம்பிள் டேக் ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் இதை படிச்சுக்கோங்க. இந்த எக்ஸாம்பிள் மட்டும் படிச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சாலிட் ஸ்டேட்டில் இருக்கும்போது அது மிக்ஸ் ஆகாது, அது அதாவது ரியாக்ட் பண்ணாது. அதுவே சொல்யூஷன் ஃபார்மில் சேஞ்ச் பண்ணும்போது ரெண்டுமே ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஓகேடா, தேங்க்யூ. இந்த டூ யூ நோ, மோர் டு நோ இதை படிச்சுக்கோங்க.